அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கஜாஜிங்கிற கஜேந்திரகுமார். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோன்னா பெத்தலாவுடைய பிராண்டு மொபி டைரி நியோ கிளாத் ட்ரையர். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டபுள் டைப்பு, எங்கே வேணால் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். அதனால் மொபைலிட்டின்னு பேர் வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ வந்து நம்ம அன்பாக்சிங் பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா துணி காய போடுறதுக்காண்டி வந்து இப்போ மழை காலத்தில் வந்து வெளியே காயப்பட முடியாது. அந்த மாதிரி டைமில் நம்ம எங்கன்னா ஒரு இடத்துல போடுவோம். அதுக்கு பதிலாக இந்த ஸ்டாண்டு மூலமாக வந்து 8x16 துணி மொத்தம் 36 இது ஐட்டம்ஸ் வந்து இதில் காய போடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்க்ளூட் வந்து சாக்ஸஸ்க்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஸ்லிப்பர் இல்லை ஷூவை வந்து தனியாக ட்ரை பண்ணுறதுக்காண்டியே வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 4 ஃபீட்டோட ஹைட், 122 சென்டிமீட்டர் ஹைட் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து சாக்ஸஸ்க்கும் ஷூக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக வந்து காய வைக்கிறதுக்காண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இன்டோர் பர்பஸ்க்கு தான் மெயின் பர்பஸ். மெயினாக அவுட்டோர் ஒரு சில டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிகபட்சமாக இன்டோரில் யூஸ் பண்ண லாங் லைஃப் வரும். அதான் ஒன்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 விங்கு மாதிரி வந்து டபுள் சைடில் இதுவாகும். அது வந்து இப்போ வந்து நம்ம அதோட இது எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து இது பண்ணியாச்சு. இதில் வந்து சைடில் இதை எடுத்து ஸ்டாண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணால் இது வந்து 2 சைடு வந்து விங்கு மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக வந்து துணியும் காய போட்டுக்கலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் கஜாஜி, எங்கள் கஜேந்திரகுமார். நன்றி, வணக்கம்.